இன்றைக்கி வந்து நம்ம உளுந்த வடை எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம்ப்பா. ஒரு 4-5 டைம் வந்து இப்படி நல்லா நல்லா கழுவி ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. உளுந்தம் பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இப்போ கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி தோசைக்கு மாவு ஆட்டுற மாதிரி தண்ணி நிறையா ஊற்றி ஆட்டக்கூடாதுங்க. வடைக்கு நீங்கள் ஆட்டும் போது தண்ணி வந்து இந்த மாதிரி தெளித்து தான் ஆட்டணும். ரொம்ப தண்ணி எடுத்து ஊற்றக்கூடாது, சரிங்களா? மாவு நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சோம்பு போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாங்க. மிளகு, இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஆனியன், அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா, வடை வந்து நல்ல மொறுமொறுன்னு வரதுக்காக சேர்க்குறோம். அரிசி மாவு வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. நிறையா சேர்த்திங்க அப்படின்னா வடை வந்து மெதுன்னு வராது, ரொம்ப ஹார்டாகிடும். தேவையான அளவு உப்புங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சுங்க. அதுக்கடுத்து பக்கத்தில் இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. நீங்கள் வடை எடுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு டைம் போடும் போதும் கையில் மாவு ஒட்டாமல் இருக்கும். அதனால் கையை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு எடுத்து தட்டி போடுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அடுத்து நம்ம வடை தட்டி போட்டுக்கலாம். இப்படி உருண்டை பிடிச்சிட்டு லைட்டாக அப்படி பண்ணிங்கன்னா கை இதாகிடும். நடுவில் ஓட்டை போட்டு மெதுவாக எண்ணெயில் பார்த்து போடுங்க, எண்ணெய் தெரிக்காமல் இருக்க. பெரட்டி விட்டுக்குங்க அடிக்கடி. அப்படியே இப்படி பாதி வெந்து வந்ததுக்கப்புறம் பெரட்டி விட்டுக்குங்க. நல்ல சுவையான உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சுங்க.